வெல்கம் டு vcvlogs. ஸோ நைட்டு தூங்கி இருந்தோம், செம்மையாக இருந்தது. லைக் டீப் ஸ்லீப் இல்லை, பட் ஆனால் கொஞ்சம் லைக் ஒரு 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 லைட்டாக ஒரு அல்லு இருந்து தான் இருந்தது. நிறைய வாட்டி இருந்தேன். நான் ஜென்ரலாக வந்து தூங்கினேன்னா எழுந்துக்க மாட்டேன், பட் நைட்டு கொஞ்சம் அப்போ போய் எழுந்து அப்படியே கொஞ்சம் பார்த்தேன். சவுண்டுமே வெளில வந்து இந்த அந்த உங்களுக்கு கேட்குதான்னு தெரில, பின்னாடி வந்து அந்த ஒரு சலசலப்பு கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்புறமா ஏதாவது அணில் ஏதாவது நடந்து இல்லை ஏதாவது நடந்து போனாலே இங்கே ட்ரையான லீவ்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் சலசலன்னு சவுண்டு வருது. ஒரு மாதிரி இருந்தது அப்பப்போ. பட் ஆக்சுவலி போக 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 வந்து ஐ காட் யூஸ் டு இட். அதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டேன். நல்ல சுட சுட காஃபி. ஃபில்டர் காஃபியா மாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, இன்ஸ்டன்ட் தான். ஸோ காஃபி முடிச்சுட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஐ வில் see you. பரவாயில்ல, கட் ஆயிடுச்சு. ரெண்டு போடுவோம். லைட்டாக பண்ணியும் பட்டரில் டோஸ்ட் பண்ணிட்டோன்னா அந்த இதோட ஃப்ளேவர்ஸ் இதோட சேர்ந்து sausage, mayo, ஒரு லேயர் ஆஃப் மஸ்டர்ட், கொஞ்சமாக கெச்சப், அப்படியே வச்சு அமுக்க வேண்டியதான். நைஸ். டுடேஸ் பிரேக்ஃபாஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குது. சாஸோட ஃப்ளேவர் நல்லா இருக்குது. அந்த 3 சாஸ் இருக்குல்ல, மஸ்டர்ட் வந்து ஹைலைட்டாக இருக்குது. அதுக்கு பயங்கர ஒரு மாதிரி காம்ப்ளிமெண்டிங்காக இருக்குது. மயோன் கெச்சப் ஓகே, சைட் லைட்டாக அப்படியே இருக்குது. பட் ஆனால் மஸ்டர்ட் வந்து எனக்கு பிடிக்கும், மஸ்டர்ட் சாஸ். ஸோ லெட்ஸ் டேக் another bite. சாசேஜ் இந்த பைட்டு தான் ப்ராப்பராக சாசேஜ் வந்தது. ஸோ நல்லாயிருக்கு. அந்த சாசேஜோட ஃப்ளேவர் வெரி குட், செம்ம ஃப்ளேவர். ஃபர்ஸ்ட் டைம் நான் சாசேஜ் ட்ரை பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி சாசேஜ் ஆக்சுவலி இங்கே வந்து நிறைய சாசேஜ் சாப்பிட்டதே கிடையாது. திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் நான் நினைக்கிறேன். மேபி செகண்ட் ஆர் தேர்ட். காஸ்கோவில் அந்த இது கிடைக்கும் ஹாட் டாக்ஸ், அது நான் நிறைய சாப்பிட்ருக்கேன். பட் இந்த மாதிரி வாங்கி குக் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப நல்லாயிருக்கு. லைக் ஐ எம் என்ஜாயிங் இட். எனக்கு வந்து இந்த சாசேஜ் அப்படியே சாப்பிடணும். எனக்கு மோஸ்ட்டாக ப்ரெட்டை விட சாசேஜ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்சல்யூட்லி லவ் இட். செம்ம டேஸ்ட்டு. லைக் அந்த ஸ்மோக்டு ஃப்ளேவர் ஆஃப் த சாசேஜ் ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே வந்து ஸ்மோக் தான் ஆக்சுவலி. ஹிக்கரி ஸ்மோக் அப்படின்றது அந்த ஸ்மோக் ஃப்ளேவர் ரொம்ப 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 அல்ட்டியாக இருக்குது. லைக் ரொம்ப சில பார்பிக்யூலாம் சொல்லும்போது பயங்கர டாமினேட்டிங்காக இருக்கும். இது டாமினேட்டிங்காக இல்லை, ஒரு மாதிரி காம்ப்ளிமெண்டிங்காக இருக்குது. நான் வேறு சவுண்டு போடுறான், ஒன்று தூக்கி சார்ஜில் போட்டு விட்ருவோம். ஸோ நேற்று சொன்னதில் வந்து குட்டி கேமரா இதுதான். ஃபஸ்ட்டு இதான் வாங்குவோம். இதுலேருந்து ஒன்று நான் போச்சு. அந்த கதையை அந்த சோக கதையை நேற்று சொன்னாங்க. இப்படிதான் நேற்று வீடியோவில் போய் பாருங்கள். ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஐயோ கேப்பை மறந்துட்டேன். வீட்டு கேப் மட்டும் எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஸோ இப்போ வந்து ஃபாக்கிங் ட்ரெயில் ஃபஸ்ட்டு டாக்வுட் ட்ரெயில் அப்படின்ட்டு
Hello. Hi, how are you? Good, yeah. Hi. Have a good one. Thank you. ஸோ இது அந்த ரோடு கார் போகும் பாருங்க இப்போ. இந்த ரோடை ஒட்டியே தான் இந்த ட்ரெயில் போகுது. ஸோ தொலைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி தான் ட்ரெயில் போட்டிருக்காங்க. ஆப்போசிட்டில் வேறு 2 பேர் வந்துட்டு போனாங்க. ஃபன்னாக இருக்குது, செமையாக இருக்குது. வந்தாச்சு. ஸோ எஸ், டாக்வுட் 2 hours. வா செமையாக இருந்தது. பட் ஃபாரஸ்ட்டுக்கு நல்ல ட்ரெயிலு. ஆனால் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரோடே பக்கத்தில் தான் போகுது. இன்கேஸ் நம்ம ஏதாவது தொலைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த ரோடை பிடிச்சோன்னா டேரெக்டாக வந்துடலாம். நாட்டில் இன்னொரு 2-3 பேர் வர போயிட்டு இருந்தாங்க ஹைக்கிங் இந்த டைமில். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. A few minutes later. ஸோ வாக்கிங் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்து சமைக்கலான்னு பார்த்தோம். பட் ஆனால் கொஞ்சம் பசிக்கவே இல்லை. காலைல சாப்பிட்டதே ஃபுல்லாக இருக்குது. ஸோ பக்கத்தில் வந்து ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜுன்னு ஒன்று இருக்குது போல இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அதை பார்ப்போம். அதை பார்த்துட்டு ரிட்டன் வந்துட்டு அதுக்கப்புறமா சமைச்சு சாப்பிட்லாம். இது வந்து நம்ம பின்னாடி இன்னொரு ட்ரெயில் இருக்குது. இந்த ட்ரெயில் வந்து இதுவும் வாக்கிங் ட்ரெயில் தான். இது வந்து அப்படியே ரிவரை ஒட்டியே போகுது. லைக் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க பாருங்கள். அப்படியே பின்னாடி ரிவரு, இதை ஒட்டி நடந்து போகலாம். இது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உள்ள போகுது. இங்கே இந்த ட்ரெயில் போதா, இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா செம்மையாக சமைச்சின்னு இருக்காங்க. பிட்டு பார்பிக்யூ பிட்டு வச்சு செம்மையாக சமைச்சிட்ருக்காங்க. சாஞ்சிர ஸ்மெல்லு வெறித்தனமாக இருக்குது. 150 மெம்பர்ஸ் இருக்காங்க போல இருக்குது பார்ட்டி. அவங்களுக்கு வந்து இவங்க குக் பண்ணிகிட்ருக்காங்க. செம்ம ஸ்மெல்லு, பிரிஸ்கட்டு, சிக்கனு, பீஃபு, ஸ்டேக்குன்ட்டு கண்டிப்பாக ரிப்ஸ் எல்லாம் வந்துருக்கும். பார்த்தேன் 1-2 மேலே பீஸு. Any luck with the fishing? I just got here. So Okay. to be determined. Probably not though. ஓகே, ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். ட்ரெயிலோட எண்டு இது வந்து இதுக்கப்புறம் இது க்ளோஸ்டுன்னு போட்டிருக்கு டியூ டு பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. லெட்ஸ் கோ. பார்க்கிங் வந்தாச்சு. பார்க்கிங்கில் போய்ட்டு நம்மளுடைய கேம்ப் சைட்டுக்கு போகலாம். ஐயோ, கடைசியில் விட்ருக்கேன். A few moments later. ஃபஸ்ட்டு ஃபயர் ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த பெரிய கட்டை, அதாவது அந்த மெயின் ஃபயர் ரூட், அது வந்து தெரில அது எரியுமா எரியாதான்ட்டு. அதுதான் இவ்வளோ நேரமாக ட்ரை பண்ணின்னு இருக்கிறேன். சவுண்டெல்லாம் வருது, நல்லா எரியிற சவுண்டெல்லாம் இருக்குது. ஓகே, பார்ப்போம். கொஞ்சம் பின்னாடியே இருப்போம்.
12 seconds later. மீட் இதுதான் டின்னர் பர்ஃபெக்டோ. ஆக்சுவலாக அந்த ஃபயர்லேயே தான் குக் பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். பட் என்ன ஆச்சுன்னா ஹீட் பத்தலை. ஸோ ஃபஸ்ட்டு நல்லா ஆகணும், அதுக்கப்புறமா இது ஆகணும். பட் இது வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. இட்ஸ் ஓகே, ட்ரை பண்ணுவோம் எப்படி குக். நல்லா இருக்குது. ஓகே, உள்ள கலர் நல்லா இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த பிங்க் இங்கே இருக்கும்ன்ட்டு. இட்ஸ் ரியலி குக்ட் வெல். எனக்கு எப்படி பிடிக்கும், அவுட்டர்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கணும், உள்ளே கொஞ்சம் பிங்காக இருந்தால் சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இருக்கும். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு கொஞ்சம் சால்ட் வேணும், கொஞ்சோண்டு சால்ட் வேணும், அந்த பெப்பரும் கொஞ்சமாக வேணும். ஃபஸ்ட்டு சாப்பிடும். செம்மையாக இருக்குது. இன்றைக்கி ஒரு புட்டி வெட்டு. கார்லிக்கோட ஃப்ளேவர் இருக்குது, ரோஸ்மெரி ஃப்ளேவர் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆக்சுவலி இன்னமும் கார்லிக் போட்டுருக்கலாம். மேபி மின்ஸ் பண்ணி இன்னும் நல்லா மின்ஸ் பண்ணி போடணும்னு நினைக்கிறேன். டேஸ்ட் நல்லா வரும். அதேமாதிரி ரோஸ்மெரி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவுமே கொஞ்சம் நல்லா மின்ஸ் பண்ணி போட்டுருந்தா மேபி ஃப்ளேவர் வெளில வந்துருக்குமான்னு தெரியல. நம்ம எங்கே யூடியூப்பில் பார்த்தா அப்படி தான் போட்டாங்க, நம்மளை அப்படியே போட்டோம். பட் ஃப்ளேவர் இருக்குது, ரொம்ப சட்டிலாக, ரொம்ப மைல்டாக இருக்குது. பெரிய பீஸை சாப்பிட்டேன். இந்த க்ரஸ்ட் இருக்குது தெரியுமா, அந்த ப்ரௌனாக நல்லா கேரமலைஸ் க்ரஸ்ட் இருக்குது, செம்மையாக இருக்குது. லிட்ரலி பைட் பண்ணணும் அப்படின்ற வந்து ஒரு க்ரஸ்ட்டு. அதுதான் நான் ஃபுல்லாக வரணும்னு எதிர்பார்த்தேன். அதனால் ஃபஸ்ட்டு அதில் ஹை ஹீட்டில் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்லோவாக அதை குக் பண்ணணும். நான் வந்து அங்கே ஸ்லோவாக பண்ணிட்டு இங்கே ஹையாக பண்ணிட்டேன். அங்கே ஹீட்டே ஆக மாட்டேங்குது, கடியே ஆயிடுச்சு. அதனால தான் இங்கே வந்து பண்ண வேண்டியதாச்சு. ஒவ்வொரு வாய்க்கும் போயிட்டு எது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வர வேண்டியது முடியலை. சரி, ஓகே, அதை முடிக்கிறேன். முடிச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும். க்ளீன் பண்ணிட்டு ஆஸ் யூஷுவல் போய் ட்ராஷ் போட்டு நீ தைரியமாக போவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க முடிச்சுட்டு வந்துட்டு ஐ வில் மீட் யூ கைஸ். 10க்குள்ளே மீட் பண்ணுவோம், இல்லாட்டி ஃபயர் போச்சுன்னா ஃபயரில் மீட் பண்ணுவோம். எல்லா வேலையும் முடிஞ்சுது, ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஆக்சுவலி செம்ம டே. ஈவினிங் டின்னர் அல்ட்டி. அது மாதிரி ஃபயர் போட்டதே எனக்கு வந்து எப்பாடினது சூப்பராக போட்டாச்சு. ஆனால் இன்னமும் இதை வந்து ஃபைன் டியூன் பண்ணணும். நம்ம உட்காந்து நிறைய வாட்டி வந்து போகிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் இது அப்படியே எரியறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கரெக்டாக பார்த்து பண்ணணும். நம்ம ஃபயரில் குக் பண்ணது வந்து நல்லா அந்த ஸ்மோக் லைட்டாக அது ரொம்ப மைல்டான அந்த ஸ்மோக்கில் இருந்தது. அப்புறம் ஃபினிஷ் அந்த நான் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் பண்ணேன். ஏன்னா இது ஹீட் பத்தலை. நெருப்பு கரெக்டாக இருந்ததுன்னா மேபி நல்லா இருந்திருக்கும். நெருப்பு அணைஞ்சி இது வச்சா ஸோ அதனால் சரியாக பண்ண முடியல. டேஸ்ட்டு லைக் லிட்ரலி ஐ லவ்ட் இட். கண்டிப்பாக அடுத்த வாட்டி எல்லா ட்ரிப்பு எங்கே போனாலும் இதை நான் ட்ரை பண்ணுவேன். இதை எடுத்துகிட்டு போயிட்டு இன்னும் கொஞ்சம் கார்லிக் இன்னும் கொஞ்சம் ரோஸ்மெரிஸ் ஆட் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் இதுவுமே வந்து ஐ லவ்ட் இட். அவ்வளோதாங்க. ஐ எம் கோனா சில் இன் திஸ் ஃபயர் ஃபார் சம் டைம். அப்புறம் உள்ளே போயிட்டு டென்ட்டில் தூங்க வேண்டியதான். that's the day for me today. So hope you guys like this video. பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், subscribe. See you guys in the next video. Until then, it's VC Vlogs. VC. Take care.